வெல்கம் பேக் டு பியூஸ் தமிழன் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சீலிங் ஃபேனை எப்படி க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருந்தால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சேர் போட்டு ஏறி இது பண்ணுவீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டிலே ஈஸியாக ஒரு மெத்தட் பண்ணி நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகணும். ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. நார்மலாக அவங்க வீட்டிலே இருக்கும், கண்டிப்பாக ஸ்டிக் இல்லாமல் யாரும் இருக்க மாட்டீங்க. ஏதாவது இந்த மாதிரி சாதாரண ஸ்டிக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு ஆங்கர் தேவை நம்மளுக்கு. இந்த ஆங்கரை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் அப்படி வச்சு நாட் போட போகிறோம். இதில் இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதை வச்சுக்கிட்டு ஒரு சாதாரண கிளாத்து இல்லாட்டி ஏதாவது எடுத்து இதில் ஒரு நாட் போட்டுக்கோங்க, டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ், நான் ரெண்டு சைடுமே இந்த சைடுமே கிளாத் வச்சுட்டேன். இந்த சைடும் இந்த மாதிரி கிளாத் வச்சுக்கோங்க. நல்லா பெருசாக வைக்கிங்க, அப்போ தான் நல்லா க்ளீன் பண்ணும். நல்லா உங்கள் ஃபேன் எவ்வளோ சைஸோ அவ்வளோ இதுக்கு நீங்கள் ஸ்டிக் எடுத்துக்கலாம். நான் மாப்லேருந்து ஸ்டிக் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த ஸ்டிக் வேணாலும் எடுத்துக்கலாம் நார்மலாக. இப்போ அவ்வளோதான் காய்ஸ், நம்ம இப்போ இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணி பார்ப்பீங்களா மாட்டீங்களான்னு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ், அந்த ஆங்கரை அதுக்குள்ளே அப்படி விட்டுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நீங்கள் நல்லாவே க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லா சைடுமே க்ளீன் ஆகிக்கும். இதே மாதிரி நீங்கள் 3 விங்ஸ்க்குமே நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா ஃபேனுக்கும் பண்ணிக்கலாம். உங்கள் ஹைட்டு பொறுத்துனா அது பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபேனுக்கு நம்ம இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன்பா. பாய் பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.